அன்பு நெஞ்சங்களே, இது வி தமிழ் தங்கவயலின் சமூக ஊடகம். பார்ப்போம் இன்றைய செய்திகளை. இவர் சாதனைகளோடு சரித்திரம் படைக்க கடவுளால் நியமிக்கப்பட்ட பெண் போராளி. நீங்கள் தங்கவயல் எம்எல்ஏ என்று கூற நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். வாழ்க உங்கள் தொண்டு, வளர்க உங்கள் புகழ். இன்றைய முக்கிய செய்திகள். கோலாரில் கொரோனாவின் பயங்கரம். கிரீன் ஜோன் என்று அறிவித்திருந்த கோலாரில் 5 பேருக்கு கொரோனா பாசிட்டிவ் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்று மாவட்ட கலெக்டர் திருமதி சத்யபாமா அவர்கள் மீடியாவிடம் கூறியதாவது: இதுவரை கடந்த 48 நாட்களாக கோலாரை கிரீன் ஜோன் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்று கோலாரில் 5 நபர்களுக்கு கொரோனா பாசிட்டிவ் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் 2 பெண்கள் 3 ஆண்கள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த நபர்கள் வெவ்வேறு இடங்களில் இருந்து பயணம் செய்து கோலார் வந்தடைந்துள்ளனர். இதில் 2 ஒரிசா மாநிலத்தில் இருந்தும், இன்னொருவர் சென்னை மாநகரத்தில் இருந்தும், மற்றும் ஒருவர் பெங்களூர் ஜேபி நகரில் இருந்தும் பயணம் செய்து கோலார் வந்தடைந்துள்ளனர். இந்த 5 கொரோனா பாசிட்டிவ் நபர்கள் கோலாரில் சுமார் 24 நபர்களிடம் தொடர்பு கொண்டு சந்தித்தும் உள்ளனர். இதனால் இவர்களுக்கும் கொரோனா தொற்று பரவி இருக்குமோ என்று கோலார் RL ஜாலப்பா மருத்துவமனையில் குவாரண்டைன் இவர்களை தனிமைப்படுத்தி மேற்கொண்டு சிகிச்சைகள் அளித்து வருகின்றனர். இந்த 5 கொரோனா பாசிட்டிவ் நபர்கள் தற்பொழுது ஆரோக்கியமாகவும் அதிசீக்கிரமாக குணமாகி வருவார்கள் என்று மாவட்ட கலெக்டர் திருமதி சத்யபாமா அவர்கள் மீடியாவிடம் கூறியுள்ளார். இந்த கொரோனாவின் பரவுதலினால் கோலார் மாவட்டத்தை சீல்டவுன் செய்வார்களா என்று கூடிய சீக்கிரத்தில் தெரிவிக்கிறோம். ஹோம் நீட்ஸ் திரு TKT ஸ்ரீனிவாசன் அவர்கள் தற்பொழுது வேலூர் இந்து முன்னணி கட்சியின் துணைத் தலைவராக உள்ளார். இவர் உரிகம் அருகில் இருக்கும் நெஹ்ரு கல்யாண மண்டபத்தில் உரிகம் மக்களுக்கு சுமார் 200 பேருக்கு அத்தியாவசிய பொருட்களோடு சேர்த்து 250 ரூபாய் நிதி உதவியாக வழங்கியுள்ளார். திரு TKT ஸ்ரீனிவாசன் அவர்கள் தங்கவயலில் பிறந்து வளர்ந்து வேலூரில் குடியேறி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனதாதளம் கட்சியின் தாலுகா பொதுச் செயலாளரான திரு ராஜப்பா மற்றும் ஜனதாதள கட்சியின் தலைவர்கள் திரு K ராஜேந்திரன், திரு கஜேந்திரமூர்த்தி, திரு சம்பத், நகராட்சி கவுன்சிலர் திரு பிரபு மற்றும் திரு சந்திரசேகர் சுவாமி இவர்கள் ஒன்று கூடி வார்டு நம்பர் 3 பாலகத்தில் வசிக்கும் சுமார் 300 பேர்களுக்கு இலவச அத்தியாவசிய பொருட்களை வழங்கியுள்ளார். ரயில்வே போலீஸ் ASI திரு கிருஷ்ணப்பா அவர்கள் பங்கார்பெட்டில் இருந்து, அதாவது பெம்மல் நகர், கோரமாண்டல், உரிகம், சாம்பியன், மாரிக்குப்பம் வரை சில திருட்டின் வழிப்பறி காரணமாக சிவில் உடையில் 2 சக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அதே சமயம் நியூ எலக்ட்ரிக் லைனில் வசிக்கும் திரு மஞ்சுநாத் அவர்கள் அதே வழியில் ஜாகிங் செய்து கொண்டு வந்திருந்தார். இதில் இருவரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டு பலத்த காயங்களுடன் இவர்கள் தங்கவயல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மேலும் சிகிச்சைகளுக்காக கோலார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பார்ப்போம் விரைவான செய்திகளை. ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ ಇದುವರೆಗೂ ಏನು ಲಾಕ್ಡೌನ್ ಸುಮಾರು ಒಂದು 48 ದಿನದವರೆಗೂ ಏನು ನಾವು ಗ್ರೀನ್ ಝೋನ್ನ ಕಾಯ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ವಿ. ಬಹಳಷ್ಟು ನಮಗೆ ಗೊತ್ತಿದೆ. ಈ ಕಡೆ ಆಂಧ್ರ ಪ್ರದೇಶ, ಚಿತ್ತೂರಲ್ಲಿ ಸುಮಾರು 139 ನೆನ್ನೆಗೆ ಇತ್ತು ಕೇಸು, ಅಂದರೆ 140 ಕೇಸ್ ಇತ್ತು. ಆಮೇಲೆ ಪಕ್ಕದ ಎಲ್ಲ ಚೆನ್ನೈ ಕೂಡ ನಮಗೆ, ಅಂದರೆ ನಮ್ಮ ತಮಿಳುನಾಡು ಕೂಡ ಬಾರ್ಡರ್ ಇದೆ. ಸಂಪಂಗೆರೆ, ಕೆಸರಗೆರೆ ಈ ಕಡೆಯಿಂದ ತಮಿಳುನಾಡು ಕೂಡ ಬಾರ್ಡರ್ ಇದೆ ನಮ್ಮ KGF ಇದಕ್ಕೆ. ಆನಂತರ ಎಲ್ಲ ಕಡೆಯಿಂದ ನಾವು ಭಾಳಷ್ಟು ವಲ್ನರಬಲ್ ಕಂಡೀಷನಲ್ಲಿ ಇದ್ವಿ. ಸಾಕಷ್ಟು ಜನದ ಮೂವ್ಮೆಂಟು ಕೂಡ ನಮ್ಮಲ್ಲಿ ಇತ್ತು. ಸೊ ಇದು ಏನಾಗಿದೆ ಅಂತಂದರೆ, ಇವತ್ತು ನಮ್ಮ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ 5 ಕೊರೋನಾ ಪಾಸಿಟಿವ್ ಪ್ರಕರಣಗಳು ಪತ್ತೆ ಆಗಿದೆ, ದೃಢಪಟ್ಟಿದೆ ನಮ್ಮ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ. ಸೊ P906, P906, P907, P908, P909, P9010 ಅಂತಂದ್ಬಿಟ್ಟು 2 ಫಿಮೇಲ್ ಇರ್ತಾರೆ, 3 ಮೇಲ್ ಇರ್ತಾರೆ. ಅವ್ರದ್ದು ಹಿಸ್ಟ್ರಿ ಅಂದರೆ ಒರಿಸ್ಸಾಗೆಲ್ಲ 2 ಒರಿಸ್ಸಾಯಿಂದ ಪ್ರಯಾಣ ಮಾಡ್ತಾರೆ. ಅವ್ರಿಗೆ ಟ್ರಾವೆಲ್ ಹಿಸ್ಟ್ರಿ ಇದೆ ಒರಿಸ್ಸಾಯಿಂದ. ಇನ್ನೊಬ್ಬರು ಚೆನ್ನೈಯಿಂದ ಪ್ರಯಾಣ ಮಾಡ್ತಾರೆ. ಇನ್ನು ಉಳಿದಂತೆ ಒಬ್ಬರು ಹುಮ್ನಾಬಾದ್ ಇಂದ ಪ್ರಯಾಣ ಮಾಡ್ತಾರೆ ನಮ್ಮಲ್ಲಿಗೆ. ಇಷ್ಟು ಒಂದು, ಮತ್ತೆ ಒಬ್ಬರು ನಮ್ಮ ಇಲ್ಲೇ ಬೆಂಗಳೂರು JP ನಗರದಿಂದ ನಮಗೆ ಬಂದಿದ್ದಾರೆ. ಸೊ ಇಷ್ಟು 5 ಜನ ಈ ಥರ ನಮ್ಮಲ್ಲಿ ಟ್ರಾವೆಲ್ ಹಿಸ್ಟ್ರಿ ಇದೆ. ಇವ್ರದ್ದು ಪಾಸಿಟಿವ್ ಅಂತಂದ್ಬಿಟ್ಟು ಇದಾಗಿದೆ. ಈಗ ಪಾಸಿಟಿವ್ ಏನು ಪೇಷಂಟ್ಸ್ ಇದ್ದಾರೆ ಅವ್ರನ್ನೆಲ್ಲ ನಾವು ಈಗಾಗಲೇ ಕೋವಿಡ್ ಹಾಸ್ಪಿಟಲ್ಗೆ
ವಿಶೇಷ ಅಂದರೆ ಕೋವಿಡ್ಗೆ ನಿಗದಿಪಡಿಸಿದಂಥ ಒಂದು ಆ್ಯಂಬುಲೆನ್ಸಲ್ಲಿ ನಾವು ಅವ್ರನ್ನ ಯಾರೆಲ್ಲ ಜಾಲಪ್ಪ ವೈದ್ಯಕೀಯ ಕಾಲೇಜು ಏನಿದೆ ನಮ್ಮಲ್ಲಿ ಖಾಸಗಿ ಆಸ್ಪತ್ರೆಗೆ, ಅಲ್ಲಿ ನಾವು ನಿಗದಿತ ಆಸ್ಪತ್ರೆ ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು ಮಾಡಿದ್ವಿ, ಅಲ್ಲಿಗೆ ನಾವು ಶಿಫ್ಟ್ ಮಾಡಿದ್ದೀವಿ ಈಗಾಗಲೇ. ನಾನು ಕೂಡ ಈಗ ಅಲ್ಲಿಂದ ನಮಗೆ P906ಗೆ ಸುಮಾರು 7 ಪ್ರೈಮರಿ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ಸ್ ಇದೆ, P907ಗೆ 6 ಪ್ರೈಮರಿ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ಸ್ ಇದೆ, P908ಗೆ 2 ಪ್ರೈಮರಿ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಇದೆ, P909ಗೆ 6 ಪ್ರೈಮರಿ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟು ನಾವು ಸೋಫಾರ್ ಐಡೆಂಟಿಫೈ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಆಮೇಲೆ P910 ಅವ್ರಿಗೆ 3 ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್, ಟೋಟಲ್ 24 ನಮ್ಮಲ್ಲಿ ಪ್ರೈಮರಿ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಅಂತಂದ್ಬಿಟ್ಟಿದೆ. ಅವ್ರನ್ನೂ ಕೂಡ ನಾವು ನಮ್ಮ ಜಾಲಪ್ಪ ಆಸ್ಪತ್ರೆಗೆ ಅವನ್ನ ಕರೆತಂದಿದ್ವಿ. ಅದರ ಒಟ್ಟೊಟ್ಟಿಗೆ ಕರ್ಕೊಬಂದು ಇವ್ರದ್ದು ಸೆಪ್ರೇಟಾಗಿ 5 ಜನ ಪಾಸಿಟಿವ್ನ ಬೇರೆ ಆ್ಯಂಬುಲೆನ್ಸಲ್ಲಿ, ಇವ್ರನ್ನ ಬೇರೆ ಆ್ಯಂಬುಲೆನ್ಸಲ್ಲಿ ಕರ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದೀವಿ. ಇನ್ನು ಉಳಿದಂತೆ ಸಂಬಂಧಪಟ್ಟ ಕಂಟೈನ್ಮೆಂಟ್ ಏನು ಆ ಕ್ರಮಗಳನ್ನ ನಾವು ஊரில் பிறந்த ஊர். தற்சமயம் நான் வேலூரில் இருக்கிறேன். நம்ம KGFல மைன்ஸ் ஏரியாவில் இங்கே பழகி ரொம்ப நாள் இருந்த ஆள் நான். நம்ம இந்த COVID-19 வந்திருக்கிற வாசி எல்லாருக்குமே தொந்தூரில் இருக்கிறாங்க. அதனால என்ன பண்ண, ஏதோ ஒன்று பண்ணுமே நினச்சி எல்லாருக்கும் ஒரு 250 ரூபா காசு கொடுத்து மிச்சம் அவங்க மளிகை சாமானெல்லாம் கொடுத்து அவங்களாம் திருப்தியாக இருக்கணும். எவ்வளோதான் கவர்மெண்ட்டு கொடுத்தாலும் வேற ஆளுங்க கொடுத்தாலும் நம்மளும் கொஞ்சம் காசு கையில் கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். ஒருத்தர் கேஸ் வாங்குவாங்க, ஒருத்தர் பால் வாங்குவாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் பண்ணுமேட்டு இதை பண்ணியிருக்கிறேன். ஏறத்தாழ 3 மாதமாக வேலை வெட்டி இல்லை. நம்மளுடைய கோலார் தங்கவயலை பொறுத்த வரைக்கும் அன்றாடம் தினசரி கூலிக்காக பெங்களூருக்கு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் வர்க்கம் கூட இன்றைக்கி அவங்களுக்கு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை. அவங்க குடும்பமெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்குதுன்றதே தெரியல. இன்னும் ஃப்யூச்சரில் கூட இந்த மாதிரியான ஒரு சிஸ்டமில் தான் நம்ம வாழ வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த கொரோனா வைரஸ்க்கு இன்றைக்கி வரைக்கும் வேக்சினேஷனே கண்டுபிடிக்கல. ஸோ இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு சிஸ்டம், அதாவது சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். முன்ன மாதிரி ஸ்வர்ணா ட்ரெயினில் இன்றைக்கி போகிறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமோ இருக்காத கூட சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சிலர்கிட்ட பணம் இருக்கும், உதவ மாட்டாங்க. உதவுறதுக்கு மனசு இருக்கும், பணம் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய ராஜப்பா ஒரு சமூக நல்ல சேவகராக இன்றைக்கி கோலார் தங்கவயலில் மட்டும் இல்லை, கிராம பகுதிகளில் கூட பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்துருக்கிறாரு. மீண்டும் உங்களை
வி தமிழ் உடனுக்குடன் செய்திகளுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.